வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் மிஸ்டர் மேக்கட் டெக் தமிழன் சூர்யா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம போன வீடியோவில் போட்ட அந்த ஹெட்லைட்டு ஹைலைட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வாட்டி இந்த லைட் வச்சு தான் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி எப்படி பண்ண போகிறோம்னா, நம்ம டெக்கரேஷன் பண்ணுற மாரி தான் இன்றைக்கி வீடியோவில் போட போகிறோம். எப்படின்னு காட்டுற பாருங்க. இதேமாரி 2 உட்டன் பீஸில் அழகாக ரெடி பண்ணி வச்சிடும் டிசைனாக. இதில் நம்ம அந்த ஹைலைட்டு சொல்கிற மாரி அந்த பின்னை நம்ம இதுக்குள்ளே செட் பண்ணுற மாரியே ஹோல்ஸும் போட்டுக்கிட்டாச்சு பாருங்க. ஹோல்ஸும் போட்டிருக்கு. இதில் நம்ம அழகாக ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். அதை அப்படியே ஃபிட் பண்ணிடுவோம். அழகாக ஃபிட் ஆகிடுது இதுலேயே அழகாக. இது போன வீடியோவில் போட்டிருந்தப்ப ஒரு நண்பர் இதோட பையிங் லிங்க் கேட்டார். அது லிங்க் தரேன். இதை நான் ஆன்லைனில் வாங்கலை, ஆஃப்லைனில் தான் வாங்கினேன். இது ஆட்டோமொபைல் ஷாப்பு எல்லாத்துலேயும் கிடைக்கும். இது ஆஃப்லைன்லேயும் கிடைக்கும். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிடைக்கும். இதை நம்ம செட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் இதெல்லாம் ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டேன். இதில் அப்படியே நம்ம க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிட வேண்டியதான். க்ளூகன் அப்ளை பண்ணி ரெண்டுத்தையும் ஒட்டிடுவோம். நம்ம அப்புறம் கொஞ்ச நேரம் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், காயிட்டோம். அதுமாரி நம்ம ரெண்டுத்தையும் ஒட்டி வச்சுருவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ளூகன் அப்ளை பண்ணி எல்லாத்தையும் ஒட்டி வச்சாச்சு. ஒயரோட அழகாக 2 ஸ்டாண்டாக அப்படியே அழகாக நிற்கிது பாருங்க. நம்ம ஏதாச்சும் ஃபோட்டோவுக்கு டெக்கரேட் பண்ணணும், இல்லை ஏதாச்சும் வித்தியாசமாக தலைவர் ஃபோட்டோலாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணால் இதை வச்சு நம்ம அழகாக பண்ணிடலாம். இது எல்லாம் வச்சுருப்பாங்க, ஹெட்லைட்டை மட்டும்தான் மாட்டலான்னு. இதை வச்சு நம்ம டெக்கரேஷனும் பண்ணலாம். அடுத்தது இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள ரிமோட் இது போன வீடியோலேயே காட்டியிருப்பேன். இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிடுவோம். முதல்ல இன்செர்ட் பண்ணிடுவோம். செட் பண்ணியாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிசிடி ஆன் பண்ணிடுவோம். சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். நம்ம ஒயரை இன்செர்ட் பண்ணியாச்சு. சுவிட்ச் ஆன் பண்ண பாருங்க. ஆன் பண்ண உடனே நம்ம ட்ரைவர் ஆன் ஆகிடுச்சு, லைட் ஆன் ஆகிடுச்சு பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை முதல்ல நான் ஒயிட்டில் வச்சு காட்டுறேன். ஒயிட்டில் இருக்குது பாருங்க. அடுத்தது ப்ளாஸ் ஆன் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நம்ம இதை ஸ்லோவும் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி. இதை நம்ம தான் அப் டவுன் இருக்குது பாருங்க, அப்பு டவுனு. அடுத்து நம்ம இப்போ அப் பண்ணுற பாருங்க, எல்லாம் ஃபாஸ்ட்டில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெட்டு க்ரீனு ப்ளூவில் மாற்றி கட்டுறேன். ரெட்டு ப்ளூவில் மாற்றினா நம்ம ப்ளூ கலரில் மாற்றுற பாருங்க. க்ரீனு ப்ளூ, அடுத்து எல்லோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக வேலை பார்க்குது. இப்போ இதில் உள்ள எல்லா மோடையும் ஆன் பண்ணுறேன். லாஸ்ட்டு ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்ட்ரோப் ஆன் பண்ணுறேன். இந்த ஸ்ட்ரோப் ரொம்ப பொறுமையாக இதாகும். அடுத்து ஃபேட் ஆன் பண்ணுறேன். ஃபேடாக அதே மாதிரி தான். இது கொஞ்சம் லேட்டாக ஸ்மூத்தாக ஏரியும். அடுத்து ஸ்மூத் ஆன் பண்ணுற பாருங்க. இது ஒரு லைட்டும் விட்டு அடிக்கும். எப்படி பிளிங்க் ஆகுது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. சைரன், போலீஸ் சைரன் மாரியே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணுற பாருங்க. முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுற பாருங்க. அட் டைம் சென்சார் இருக்கிறனால எல்லாம் சூப்பராக போகிறாங்க. இத்தனை ஒன்றில் நம்ம சென்சார்லாம் செம்ம அப்டேட்டு. இந்த நம்ம டெக்கரேஷன் லைட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. அதுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் மாற்றிக்கலாம். சூப்பராக ஃப்ரெண்ட்ஸ். இது ஒர்த்தபுள். இதுக்கு நான் ஆஃப்லைனில் வாங்கினது 300 ரூபா கொடுத்து வாங்கினேன். இப்போ இதோட ரேட்டு எவ்வளோன்னு தெரியல. ஆனால் இது ஒர்த்தபுள் தான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.